வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எவ்ரிபடி இஸ் சேஃப் இன் த ஸ்னோ ஸ்டாம். அடித்து கொட்டி தீர்த்துருச்சுங்க, சரியான ஸ்னோ. சண்டே காலையில் ஒரு 7 மணிக்கு அந்த மாதிரி ஆரம்பிச்சது, நைட்டு 11 மணி வரைக்கும் நான் ஸ்டாப். 50 சென்டிமீட்டர் ஆல் ஓவர் ஜிடிஏ பிகாஸ் ஆஃப் த லேக் ஆன்டாரியோ எஃபெக்ட். 50 சென்டிமீட்டர் கொட்டி தீர்த்துட்டு போயிருக்கு. இந்த சைட்லாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த காரை க்ளீன் பண்ணி இந்த ட்ரைவே க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே போதும்னு ஆகிடுச்சிங்க. 2-3 மணி நேரம் ஆகிடுச்சு. நைட்டு லைட்டாக ஸ்னோ இப்பயும் லைனே தான் இருக்குது. இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வரைக்கும் கண்டினியூ ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நான் ஸ்டாப் ஸ்னோ ரொம்ப லைட்டாக தான் பெஞ்சுது, பட் நான் ஸ்டாப். நீங்கள் இங்கே பார்த்தாலே தெரியும், ஆல்ரெடி ஒரு 3 அடி 4 அடிக்கு ஸ்னோ ரொப்பி வச்சுருக்கோம். இன்னும் அது ஆக்சுவலாக பாதி சீசன் கூட ஒன்றும் கால்வாசி கூட தாண்டலை. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ஜனவரி 25க்கே இந்த கதி. இன்னும் பிப்ரவரியில் எப்படி இருக்குன்னு தெரியல. கிளம்பியாச்சுங்க, ஆஃபீஸ் கிளம்பியாச்சு. நாங்கள் தான் இடி மழை புயலாக இருந்தாலும் கிளம்பிடுவோம்ல ஆஃபீஸ்க்கு. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, டோர் பாதி வரைக்கும் ஸ்னோ இருக்குது. இடி மழை புயலாக இருந்தாலும் நாங்கள் தான் ஆஃபீஸ் கிளம்பிடுவோம்ல. ஸோ கிளம்பியாச்சு ஆஃபீஸ்க்கு. எல்லோரும் சேஃபாக இருங்க மக்களே. ஜாக்கிரதையாக ட்ரைவ் பண்ணுங்கள். See you.